ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் மொக்கடா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்ஷாட் ஆப்பில் கஸ்டம் ஃபாண்ட்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதான் பற்றி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறேங்க. இந்த விஷயத்துக்கு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கூகுள் க்ரோம் போயிடுங்க. கூகுள் க்ரோமில் ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபாண்ட்ஸை டவுன்லோட் பண்ணணும். உங்களுக்கு தேவைன்னா எந்த ஃபாண்ட்ஸ் வேணால் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா உங்களுக்கு நீங்கள் டவுன்லோட் பண்ணணுன்னா டாப் ஃபாண்ட்னு ஒரு வெப்சைட் இருக்குது, அதில் போய்ட்டு நீங்கள் எடுக்கலாம். டாப் ஃபாண்ட்ஸில் போய்ட்டு நான் ஃபர்ஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிங்கன்னா இதில் நிறையா ஃபாண்ட்ஸ் இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கேயும் நிறையா இருக்குது. இதில் ஒன்றுனா டச் பண்ணி யூஸ் பண்ணலாம். நான் இப்போ கார்ட்டூன் கொடுக்குறேன். கார்ட்டூன்லேயே அது மாதிரி நிறையா இருக்குங்க. இப்போ பாருங்கள், நிறையா இருக்குது. நான் அந்த டவுன் ஹில்ன்றதை இப்போ டவுன்லோட் பண்ணுறேன். சாம்பிளுக்கு உங்கள் டவுன்லோட் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், டவுன்லோட் ஆகிடுச்சு. இந்த டவுன்லோடு ஹில் ஜிப்னு கிடச்சிருக்கு. இப்போ நீங்கள் டவுன்லோட் பண்ணுற இந்த ஃபைல் வந்து ஜிப் ஃபைலில் உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து நீங்கள் வந்து TTF ஃபாண்டுக்கு கன்வெர்ட் பண்ணணும். அது எப்படின்ற அதை பற்றி நான் ஒரு வீடியோ இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்படி இல்லைனா இப்போது மேலே ஒரு ஐ கார்டு தெரியும் பாருங்கள், இதை டச் பண்ணி உள்ளே போய் பார்த்துக்குங்க. இப்போ இன்ஷாட் ஆப் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ண இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இந்த வீடியோ நீங்கள் எடிட் பண்ணுறதுல வீடியோவாக இருந்தாலும் சரி, ஃபோட்டோஸ் இருந்தாலும் சரி, எதில் வேணாலும் நீங்கள் இந்த ஃபாண்ட்டை யூஸ் பண்ணலாம். நான் ஃபோட்டோஸில் போய்ட்டு எக்ஸாம்பிள் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் ஒரு இது எடுத்துக்கிறேன். இதெல்லாம் நான் டெக்ஸ்ட் பண்ண போகிறேன் பாருங்கள். இப்போ மொக்கடா, நான் நம்ம சேனல் இதே நான் சர்ச் பண்ணுறேன், மொக்கடான்னு. ஓகேவா, இது ஒரு ஃபாண்ட்டில் இருக்குது. நான் இப்போ ஃபாண்ட் சேஞ்ச் பண்ணணும்னா அந்த டபிள்யூன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே கீழே டவுன்லோடில் டவுன்லோட் ஏரோ போட்டு ஒரு மார்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம டவுன்லோட் பண்ண அந்த ஃபாண்ட் வந்து டவுன்லோட்ஸில் இருக்கும். கூகுள் ப்ரௌசரில் டவுன்லோட் பண்ணால் நம்ம அது மாதிரி நம்ம கன்வெர்ட் பண்ணுறோம் பார்த்திங்கன்னா, TTF கன்வெர்ட் பண்ணுற அந்த ஃபைலும் டவுன்லோடுக்குள்ளே தான் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. இதை பாருங்கள், டவுன் ஹில்லுன்னு இது பாருங்கள் ஃபைல். அதை கிளிக் பண்ணிங்கன்னா TTF ஃபாண்டில் கன்வெர்ட் ஆகி இருக்குது. இப்போ நம்ம இதை ஒரு டிக் பண்ணிட்டு மேலே கிளிக் பண்ணிட்டா போதும், அந்த ஃபாண்டில் கிடச்சிச்சு. இதை பாருங்கள், அந்த லிஸ்ட்டில் அது வந்துருச்சு. பார்த்தீங்களா, மேலே சேவ் இருக்கும். சேவ் கொடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிள். இதை எப்படி உங்களுக்கு யூஸ் பண்ண தெரியலனா, நான் இன்ஷாட் ஆப்பை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஃபுல் வீடியோ. இன்ஷாட் ஆப்பை வீடியோ எடிட்டிங் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். இவ்வளோதாங்க, சிம்பிள். இது மாதிரி நீங்கள் எந்த ஃபாண்ட்ஸ் வேணாலும் உங்களோட வீடியோவுக்கு நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.